Hi, hello and welcome back to Hop on FM. UAE பத்தின ஒரு important travel update தான் நாம பார்க்க போறோம். 30 ஆகஸ்ட்ல இருந்து all nationalities with all type of visa அதாவது employment visa, visit visa, short and long stay visa can enter Dubai-னு ஒரு announcement பண்ணியிருக்காங்க. Resident visa holders நாம previous வீடியோல சொன்ன மாதிரியே GDRFA approval, IC approval இருந்தா travel பண்ணலாம். நீங்கள் எந்த விசா டைப்பாக இருந்தாலும் சரி மேண்டேட்ரியாக 40 days பிஃபோர் ட்ராவல் ஐசிஎம்ஆர் ரிஜிஸ்டர்ட் அப்ரூவ் லேபில் கோவிட் டெஸ்ட் எடுத்துக்கணும் வித் QR கோடோட. நீங்கள் டிபார்ட் ஆகிற ஏர்போர்ட்டுக்கு 6 hours பிஃபோரே போய் அங்கே ஒரு ரேபிட் PCR டெஸ்ட் எடுக்கணும். UAE அரைவான பிறகு அங்கே ஒரு கோவிட் டெஸ்ட் எடுப்பாங்க. சில்ட்ரன் பிலோ 12 இயர்ஸுக்கு RT-PCR டெஸ்ட்லேருந்து எக்ஸம்ஷன் தந்திருக்காங்க. UAE வழியாக டிரான்சிட் போகிறவங்களும் 70 days பிஃபோர் ட்ராவல் ஐசிஎம்ஆர் ரிஜிஸ்டர்ட் அப்ரூவ் லேபில் கோவிட் டெஸ்ட் எடுத்துருக்கணும் வித் QR கோடோட. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. See you in a new video. Until then, bye bye.